இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸு? பரவாயில்ல. இன்னைக்கு நல்லா நிறையா ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்காரு. இல்லாடி கொண்டு வராமையே வருவார். வெரி குட். நல்லா சாப்பிடுங்க இன்னைக்கு. நீங்கப்பா? பிஸ்கட்டு, மிக்சரு, ஃப்ரூட்ஸ் கொண்டு வரணும் ராகுல். நட்ஸ் இருக்கா? சரி சரி, வெரி குட். ஆமாம், நட்ஸ் இருக்காரு. நட்ஸு, வெரி குட். நீங்கப்பா? ஓகே, ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கப்பா? வாவா, சூப்பர். நீங்கள்? வெரி குட். பொமேக்ரானட். வாவ், ஆரஞ்சு, ருத்ரன். நீங்கப்பா? இது என்னப்பா இது? தேங்காய் மாவு. மாவு. ஓ, திருவிழா ஆரம்பிச்சிருச்சு, அதனால் சாமி கும்பிட்ட மாவு. வெரி குட். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லது. வெள்ளம் போட்டுருவாங்க அதில், நல்லது. நீங்கப்பா? வெரி குட். பனானாஸ். ஓ, பாண்டியா ஆல்சோ பனானா. நீங்கள் திருவிழா பொங்கலா? வெரி குட். நீங்கள் பிஸ்கட். வெரி குட். கடலை மிட்டாய். வெரி குட்.